கிறிஸ்து. ගැලවුම්කරු යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ. ரட்சகராம் இயேசு கிறிஸ்து. ගැලවුම්කරු යේසුස් ක්‍රිස්තුස් அவர் වහන්සේ. ஜீவிக்கிற தேவன். එයා ජීවත් වන්නා වූ දිව්‍යන් எப்படி වහන්සේ. அவர் ஜீவிக்கிறார்? කෙසේද එයා ජීවත් වන්නේ? வியாதியிலிருந்து රෝගීන් සිට ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வருகிறதான மனரீதியான அங்கே வழியில் இருந்து එයාගේ එක ලෙඩෙක්ගෙන් ඉන්නා වූ අදවතෙන් ඉන්නා වූ ඒ වේදනාව තුලින් இறந்து போனவனுடைய வாழ்க்கையை கூட ඒ වගේ මැරිච්ච ආත්මයකින් ඉන්නා වූ ඒ ජීවිතේ පවා கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறவர். දිව්‍යන් වහන්සේ බණ පිටින් නැගිටින්නා වූ දිව්‍යන් වහන්සේ. அதனாலே தான் அந்த தெய்வம் ஜீவிக்கிறவர். ඒ නිසා තමයි ඒ දිව්‍යන් වහන්සේ ජීවත් அதனாலே වෙන්නේ. தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அவர் ஜீவிக்கிறவர். ඒ නිසා තමයි අපි පමසන්නේ යේසුස් වහන්සේ ජීවමානයි කියා. ஹalleluya හalleluya ஹalleluya හalleluya ஹalleluya හalleluya. நல்ல ஒரு சத்தமா ஹalleluya. සද්දෙන් අපි යන්න ගහා කියමු හalleluya. சத்தம் பத்தலையே, සද්දේ මදි. சத்தம் பத்தலையே. සද්දේ මදි. மைக் இல்லாம கூட நான் பேசுவேன். අපිට මයික් එක ඕනේ නැහැ. மைக் கொஞ்சம் போட்டாதானே நல்லா இருக்கும். මයික් එක දැම්මොත් නේ පොඩ්ඩක් හොඳ. மைக் கொஞ்சம் போட்டாதானே நல்லா இருக்கும். நான் மைக் இல்லாம ஒரு அல்லேலூயா சொல்றேன், நீங்களும் அல்லேலூயான்னு சொல்லணும். அப்படி சொல்லுங்க. අපි මයික් නැතුව அல்லேலூயா. ஹalleluya. வாய் இருக்கிறவங்க பேசட்டும், காது இருக்கிறவங்க கேட்கட்டும், கை இருக்கிறவங்கள கரங்களை தட்டட்டும். அல்லேலூயா ஹalleluya. அல்லேலூயா ஹalleluya. ஆமென் ஆமென் ஆமென். இப்பதான் புலத் சிங்களோட சத்தம் கொஞ்சம் எழும்புது போல. බුලත් සිංහල දැන් තමයි නැගිටින්නේ. எகிரணும். ඒක அல்லேலூயா. බෙබලෙන්න ඕනේ. எகிரணும், எழும்பணும். නැගිටින්න ඕනේ. போன வருஷம் எங்களுடைய வாக்குத்தத்தம் ஏசாயா 60 உண்டு. ගිය අවුරුද්දේ අපේ පොරොන්දු වචනේ නම් එසායා 61 எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேலே உதித்தது என்று சொல்லி. නැගිට බැබලෙන්න දෙවියන් වහන්සේගේ එළිය ඔබ කරේ තිබෙනවා. அதே போல எங்களுடைய வாக்குத்தத்தத்தை போலவே நாங்கள் செய்த போன வருடம் செய்ததான ஊழியங்களிலே கர்த்தர் அநேக வாலிபர்களை எழும்பி பிரகாசிக்க வைத்திருக்கிறார். ගිය අවුරුද්ද පුරාවටම අපි මාත්‍රේ කරපු සේවාවන් තුළ ගොඩක් තරුණ තරුණියන් නැගිට බැබලෙන්න තිබෙනවා. இந்த வருடத்தினுடைய வாக்குத்தத்தம் මේ අවුරුද්දේ පොරොන්දු වචනේ නම් 2 கொரிந்தியர் 3:17. දෙවෙනි කොරින්ති 3:17. கர்த்தரே ஆவியானவர், දෙවියන් වහන්සේ ආත්මයන් වහන්සේ. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ දෙවියන් වහන්සේගේ ආත්මය කොහෙද? அங்கே விடுதலையும் உண்டு. එතන නිදාස තියෙනවා. அல்லேலூயா හalleluya அல்லேலூயா. හalleluya. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ ස්වාමීන් වහන්සේගේ ආත්මය කොහෙද? அங்கே என்ன உண்டு? එතන මොනවද තියෙන්නේ? என்ன உண்டு? මොනවද තියෙන්නේ? விடுதலை உண்டு. அல்லேலூயா. හalleluya. சத்தம் வரலையே, ශබ්දේ මදි. சத்தம் வரலையே. ශබ්දේ මදි. பிரதர், நாங்க கொஞ்சம் உட்கார்ந்து கொண்டா சத்தம் வரும்னு சொன்னா உட்கார்ந்துக்கிறேன். ඔව් වාඩි වෙලා හිටියනම් ඉරங்க, සද්දේ කියලා බලමු. වාඩි වෙමු යමු. පාසු ස්ථාන වල සියලු දෙනා වාඩි වෙමු. පුරුතරවස්. ස්වාමීන් වහන්සේ